இன்னைக்கு வெட்னஸ்டே மார்னிங். ஸோ அம்மா நேற்று ஈவினிங்கே ஊருக்கு கிளம்பிட்டாங்க. கொஞ்சம் ஃபீலிங்காக தான் இருந்தது. சரி என்ன பண்ணுறது, நமக்கும் இங்கே ஒரு ஃபேமிலி இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் மனசில் வச்சுட்டு ஸோ பேக் டு ஒரு நார்மல் ரொட்டீனுக்கு வந்தாச்சு. தம்பிக்கு கோல்டாக இருக்குது அப்படிங்கிறனால அவருக்கு நான் பாலில் ஒரு மசால் பவுடர் போட்டு கொடுப்பேன். ஸோ அதை ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அண்ட் அன்னைக்கு மார்னிங் எழுந்திருக்கவே ரொம்ப முடியல, டயர்டாக இருந்தது. சரி ஓகே, கொஞ்சம் சிம்பிளாக ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பப்பாயா ஜூஸும் பிரெட் ஆம்லேட்டும் மட்டும் பண்ணிக்கிட்டாச்சு. சரி கொஞ்சம் கோல்டாக இருக்கே, ஊருக்கு வேறு நாங்கள் கிளம்பலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் ஒரு செக்அப் மாதிரி பண்ணிக்கலாம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிட்டு இருந்தோம். ஆனால் உள்ளே போய் பார்த்தா எவ்வளோ பேர் இருக்காங்கங்க. இந்த சீசனுக்கும் அதுக்கும் கிட்டத்தட்ட 50 பேர் இருந்தாங்க. என்னுடைய டோக்கன் நம்பரு 51 இருந்தது. இவ்வளோ பேருக்கு நடுவில் நம்ம பார்த்துட்டு எப்படி திரும்பி வருது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரிட்டன் வந்துட்டோம். இருக்கிற டானிக்ஸ் மட்டும் கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த மெடிக்கல்லையும் சொன்னாங்க. அதனால் நாங்கள் ரிட்டன் வந்தாச்சு. ஸோ அன்றைக்கி நைட் டின்னர் வெளியில் தான் வாங்கி சாப்பிட்டோம்.